வெல்கம் பேக் மக்களே. பார்ட் 1 பார்க்காதவங்க மறக்காம பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. செத்து போயிருவீங்க. பாலாறு கைஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஃப்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம எல்லாத்தையும் தண்ணியில் குதிச்சு என்ஜாய் பண்ண சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து சில பேர் வந்து குதிக்க பண்ண சொல்லுவாங்க. அவங்க மாதிரி ஆளுங்கிட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ளே வந்து பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லாரும் போட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக குதிச்சிருவாங்க இல்லையா. ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்டேன். ஸோ அதே மாதிரி வந்து நம்மளையும் எல்லாரும் குதிக்க சொல்லியிருந்தாங்க. செம ஃபன்னாக போச்சு இந்த இடத்துலலாம். என்ன ஒரே புலங்களா மதந்துட்டு இருக்கு. சொல்லுங்களா வீரவேல் என்று வெற்றிவேல் கிளம்புங்கள். உங்களுக்கு தோணும் எதுக்கு இவனுக்கு இப்படி கத்திட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்பாட்டில் வந்து வேறு லெவலில் ஃபன் ஆகிடுச்சு. நமக்கே தெரியாமல் தான் கத்திட்டு இருந்தோம். பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்து கூர்க்கு போனீங்க அப்படின்னா அந்த ரிவர் ராஃப்டிங் வந்து மிஸ் பண்ணாமல் அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிருங்க. நல்லா ஃபோர்ஸ் அடிங்க. எல்லாம் தெரியுங்க அப்படியும். இது யூடியூப்ல போடுவீங்களா? போடுவேன். ரைட்டு சாரி ஒண்ணுல பண்றா அப்படியே பண்றா கரெக்டா நல்லா இருக்குடா. எங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கத்தி தான் இருக்கும் வீடியோ. கொஞ்சம் சவுண்டு மட்டும் கொஞ்சம் கம் பண்ணிக்கங்க. அந்த இடத்துல வேறு எதுவும் எடுக்க தோணலை. கத்தியே வீடியோ எடுத்துட்டோம் கடைசி வரைக்கும். நாங்கள் கத்துறதெல்லாம் சப்போஸ் மங்கீஸ் பார்த்துட்டு இருந்ததுன்னா என்ன இவனுக்கு நம்மளுக்கே டஃப் கொடுக்குறாங்களே வச்சுருக்கோம் போல. கத்தி தொண்டை போச்சுடா. இதுக்கப்புறம் தாங்க செம ஃபன்னாக இருந்துச்சு. நம்மளோட 3 போட்டும் ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். அந்த இடத்துல என்ன பண்ணுறதுனே தெரியல. சடனாக வந்து ஒரு போட்டில் இன்னொரு இடத்துல வந்து எல்லாம் செட் பண்ணிட்டாங்க. திரும்ப அங்கே நீங்கள் மாற்றினாங்க. ஸோ அதுக்கு வந்து தெரிஞ்சு பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் செம ஃபன்னாக இருந்துச்சு இந்த இடத்துலலாம். கைஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதோட பெனிஃபிட்டாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நேரமாக நம்ம வந்து ரிவர் ராஃப்டிங் பண்ணிட்டு இருந்தோம். செம்ம ஃபன்னாக போச்சு. இதே ஃபாஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 30 மினிட்ஸ் தான் நம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த 3 போட்டும் ஒன்றா ஆயிடுச்சுங்க. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு போட்டிலேருந்து மாற்றி இன்னொரு போட்டுக்கு அமைச்சிட்டே இருந்தாங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போகணுன்ற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து டைட்டானிக் மூவி பார்க்குற மாதிரிலாம் வந்து இருந்துச்சுங்க.
இந்த ஸ்பாட்டில் செம ஃபன்லாம் நடந்துச்சுங்க. ஆனால் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமாக நடந்தது. அது என்ன அப்படின்னா, எங்களோட கேப்டன் கீழே விழுந்துட்டார். அது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அவர் கீழே விழுவாருன்னு சொல்லிட்டு. எங்களுக்காக வந்து நாங்கள் சரியாக போட்டை ஓட்டலன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓ மை காட், கேப்டன் நாங்கள் இருக்கோம், ஜாக்ஸ்பேரோ உங்களுக்காக பிளாக் பேர்ல நாங்கள் பத்திரமா கூப்பிட்டு வரோம். ஸோ இப்போ நான் தான் வந்து பொறுப்பை எடுத்திருக்கேன். நான் தான் இந்த போட்டை வந்து சேஃபாக வந்து லேண்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். கரெக்டான ரூட்ல தான் போறியா? இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு. சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன். இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு Nice one, bro. காதுல வச்சு பாருவா, காதுல வச்சுக்கின்றாரு. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடிக்கு தகன்னு சொல்லி கொஞ்சம் சின்ன சிரிக்கிறது பாரு. செய்யலான்றாரு. கூலா கொடுக்குறேன். இது பண்ணலாமா? பண்ண வேலைக்கு பூ ஒண்ணுதான் குறைச்ச மண்டையில் டெஸ்ட் போயிட்டாரு. இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஃபால்ஸ் போயிருந்தோம், இருப்பு ஃபால்ஸ். நெக்ஸ்ட் டே பார்த்திங்க அப்படின்னா எலிஃபென்ட் கேம்ப் போயிருந்தோம். அண்ட் தென் வந்து நாங்கள் மைசூர் பேலஸும் போயிருந்தோம். இது வந்து அப்கமிங் vlogல போடுவோம். ஸோ மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலை. ஓகே கைஸ், ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து ஒரு 2 hours கிட்ட நாங்கள் ரிவர் ராஃப்டிங் பண்ணியிருப்போம். எங்களுக்கு வந்து 800 ஆச்சு. அண்ட் தென் வந்து நம்ம ரிவர் ராஃப்டிங் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தான் வந்து அந்த போட்டை சேஃபாக அவங்களுடைய ஜீப்புக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இதோட நம்மளுடைய இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிச்சு. ஸோ மறக்காமல் வந்து நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட் பண்ணிட்டுருங்க. வீடியோ போட்டோடனே ஃபுல்லாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய கொஷின்ஸ் அண்ட் வந்து ஏதாச்சும் கமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அதை லீவ் பண்ணுங்கள். நான் இங்கே வந்து ஃபுல்லாக தூக்கலை, சும்மா வந்து தள்ளு ராஜா தள்ளு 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 தள்ளுன்னு சொல்லிட்டு போயாச்சு. ஸோ ஓகே கைஸ், பாய். ஸோ இதான் நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் இருக்கும். இந்த vlogலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணலாம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க.